உருவகேலிகள ஜெயிச்ச காதல். ரவீந்தருக்கு அம்மு அப்படின்னு செல்ல பேரிட்டு வாழ்த்துன மகாலட்சுமி. சன் மியூசிக் தொலைக்காட்சியில தொகுப்பாளினியா அறிமுகமாகி, அதுக்கு பின்னாடி சீரியல்கள்ல கதாநாயகி, வில்லி அப்படின்னு பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள்ல நடிச்சு, மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் நடிகை மகாலட்சுமி. தன்னோட முதல் கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா, கணவர விவாகரத்து செஞ்சு, மகன் கூட தனியா வாழ்ந்து வந்தாங்க. போன 2022வது வருஷம் பிரபல தயாரிப்பாளர் ரவீந்திர காதலிச்சு திருப்பதியில வச்சு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணத்தப்போ இணையத்துல பலதரப்பட்ட உருவகேலிகளும் சர்ச்சைகளும் எழுந்துச்சு. கல்யாணம் பண்ணுனா உருவகேலி இருக்கும்னு தெரியும். அதனால உடம்ப குறைச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு ரவீந்தரே பேட்டிகள்ல ரொம்பவே உருக்கமா பேசியிருந்தாரு. கல்யாணமாகி 4 வருஷங்கள கடந்து மகிழ்ச்சியான தம்பதிகளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய இவங்க தன்னோட கணவர் ரவீந்தரோட பிறந்த நாள கோலாகலமா கொண்டாடின மகாலட்சுமி, அது பத்தின புகைப்படங்கள பகிர்ந்து நெஞ்சு தொடக்கூடிய காதல் கடிதம் ஒண்ண எழுதியிருக்காங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மு. நீங்க என்னோட கணவர் மட்டுமில்ல, என்னோட பலம், என்னோட அமைதி, அப்புறம் என்னோட மகிழ்ச்சியான தருணங்கள் பலவற்றுக்கும் நீங்க தான் காரணம். உங்களோட குணங்கள நான் ரொம்பவுமே மதிக்கிறேன். உங்க துணையோட வாழ்க்கை பயணத்த மேற்கொள்றத நான் ரொம்ப பெரிய பாக்கியமா கருதுறேன். வாழ்க்கை நம்மள எங்க கூட்டிட்டு போனாலும், நான் எப்பவும் உங்க பக்கபலமா இருப்பேன். உங்க வெற்றிகள கொண்டாடுவேன். ஒவ்வொரு தருணத்திலயும் உங்க கைய பிடிச்சு கூடவே வருவேன். வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவுக்கு நான் உங்க மேல அன்பு வச்சிருக்கேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் அன்பே! என் பாதுகாப்பான இடமே! என் வாழ்வின் துணையே! அப்படின்னு தன்னோட கணவர் மீதான காதல கொட்டி தீர்த்திருக்காங்க மகாலட்சுமி. அது மட்டும் இல்லாம, இந்த புதிய வருஷத்துல ரவீந்தருக்கு நல்ல ஆரோக்கியம், எல்லையற்ற மகிழ்ச்சி, அப்புறம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னும் அவரு இறைவன பிரார்த்திக்கிறதா குறிப்பிட்டிருக்காருங்க. இணையத்துல இவங்களோட புகைப்படங்கள பார்த்த ரசிகர்கள், எப்பவுமே இதே மாதிரி காதலோட சந்தோஷமா இருங்க அப்படின்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க.